So okay guys, இந்த வீடியோ ஒரு வீடியோன்னு சொல்றதை விட ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோ. ஸோ இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா December 14 நைட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 9:30 கிட்ட ஆச்சு. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ட்ரிப்புக்கு போகிறேன். ஸோ யூஸ்வலாக நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீவியஸாக ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. ஒரு பிளேஸுக்கு நான் போகிறேன், யாருமே இது வரைக்கும் தமிழில் பண்ணாத வீடியோஸ் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ எந்த பிளேஸ் போகிறேன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத் போகிறேன். ஸோ அகமதாபாத்தில் மென்ஸ் வியர், ஸோ ஷர்ட்ஸ் ஆகட்டும், பேண்ட்ஸ் ஆகட்டும், ஃபேப்ரிக்ஸ் ஆகட்டும், அங்கே தான் மேஜரான மேனுஃபேக்சரிங் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி இது வரைக்கும் யாருமே தமிழில் வந்து பண்ண கிடையாது, ரிஸ்க் எடுத்து அங்கே போய் பண்ணது கிடையாது. ஸோ ரியல் டைமாக யாரும் பண்ணாததை நம்ம போய் பண்ணலாம் அப்படின்னு தேடிட்டு இருக்கும் பொழுது எனக்கு அங்கே இருக்கவங்கள்ட்ட நான் பேசினேன். சரி எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ டைரெக்டாக அகமதாபாத் தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ யூஸ்வலாக நம்ம போகிறது எல்லாமே ட்ரெயினில் போனது கிடையாது, இது வரைக்கும் ஃப்ளைட்டில் தான் நம்ம போயிட்டு இருந்தோம் ஒவ்வொரு ட்ரிப்புமே. ஸோ இந்த தடவை ட்ரெயினில் போகிறோம். பிகாஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரெயினில் தான் போவீங்க, நிறைய பேர் மேக்ஸிமம் வந்து ட்ரெயினில் தான் போவீங்க. அதனால தான் ட்ரெயினில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, அகமதாபாத் எப்படி போகிறதுன்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 அல்லது 20 வீடியோஸே வரும். ஸோ இதில் அகமதாபாத் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லிடுறேன். அகமதாபாத் வந்து பார்த்தீங்கன்னா சூரத்தை தாண்டி தான் போகிறோம், எல்லாமே குஜராத்துக்குள்ளே தான் இருக்குது. ஸோ சூரத்லையும் போயிட்டு நிறைய வீடியோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அகமதாபாத் போக போகிறோம். ஸோ நிறைய விஷயங்கள் சூப்பராக நம்ம வீடியோ பண்ண போகிறோம். இதே இடத்துல ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் தமிழில் வந்து சூரத் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் அப்படிங்கிற இதில் வந்து இன்ட்ரோ நான் இங்கே தான் எடுத்திருந்திருப்பேன். இதே பிளேஸ் தான். எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்திருப்பேன். எனக்கு எப்படி போகிறேன், யாரை பார்க்க போகிறேன், என்னன்னே தெரியல அப்படின்னு ஒரு பயமாக இருக்குது. நான் இதே இடத்துல இருந்து தான் பேசியிருந்தேன். ஸோ இதே இடத்துல இருந்தா திருப்பி பேசுகிறேன். பிகாஸ் ஜாலியாக இருக்குது. 15 நாள் ட்ரிப்பு சூரத் போகிறோம். என்னோட 2வது ஊர் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளவு ஒரு சேஃபான சிட்டி அகமதாபாத். குஜராத் வந்து உண்மையாலுமே சொல்கிறேன் ஒரு நல்ல ஒரு ஊர், ரொம்ப சூப்பராக இருக்கும், சேஃபான ஊர். எனக்கு ரொம்ப இப்போ பிடிச்சிருக்கு. சூரத்துலேருந்து திருப்பி ரிட்டர்ன் வரைக்கும் தான் மனசு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த ட்ரிப்பில் என்னோட ஜாயின் பண்ணிட்டு நான் எப்படி போகிறேன், அங்கே என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, அங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோன்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்க. அடுத்தடுத்து வீடியோஸ் நிறைய சூப்பராக நம்ம உங்களுக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் வீடியோ எடுக்க போகிறோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸோ இப்போ ட்ரிப் ஸ்டார்ட் ஆக போகுது. எனக்கு நாளைக்கு காலையில் பெங்களூரில் வந்து ட்ரெயின். ஸோ பெங்களூர்ல இருந்து குஜராத்துக்கு வந்து ட்ரெயின் புக் பண்ணியிருக்கேன். ஸோ காலையில் 5 மணிக்கு போகணும். ஸோ இப்போ ஈரோட்ல இருந்து நான் கிளம்பிட்டேன். ஸோ எப்படி போகிறேன், என்ன பண்ணுறேன், ட்ரெயின் ஏறுறேன். ஸோ நடுவில் vlog மழை பெஞ்சிட்டு வேறு இருக்குது, கேமரா எடுக்க முடியுமான்னு தெரியல. நாளைக்கு காலையில இருந்து கூட இந்த வீடியோ கண்டினியூஸாக ஆகும். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, சீரியஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து போகிறோம். ஸோ நானும் என்னோட ஃப்ரெண்டு தான் போகிறோம். இந்த டைம் வந்து என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வராரு, 2 பேரும் தான் போகிறோம். நான் போகும்பொழுது என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிற எல்லாமே காமிக்கிறேன், வாங்க போகலாம். ஸோ ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஏரியாச்சு. ஸோ ட்ரெயின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா யஷ்வந்த்பூர் பிகேனியர் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பெங்களூர்லேருந்து தள்ளி இருக்கக்கூடிய யஷ்வந்த்பூர் ஜங்ஷன்லேருந்து கிளம்புது. ஸோ காலையில் 5 மணிக்கு. நைட் வந்து vlog எடுக்க முடியல, பிகாஸ் நைட் மழை பெஞ்சிட்டு இருந்து லேட் நைட் ஆகிடுச்சு. ட்ரெயினை வேறு பிடிப்போமா மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு ஃப்ளக்சுவேஷன்லேயே இருந்தனால டக்குன்னு கிளம்பி வந்துட்டோம். காலையில் 5 மணிக்கு ட்ரெயின் எடுக்கிறாங்க அப்படின்னா 4:30 தான் ஸ்டேஷனே வந்துருக்கோம். ஸோ அவ்வளோ இதாக இருந்தாலும் vlog எடுக்க முடியல. ஸோ ட்ரெயின் கிளம்பிடுச்சு. இப்போ அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் காலையில் ஒரு 10 மணி ஆச்சு, 10-10:30 ஆச்சு. இந்த ட்ரெயின் வந்து நாளைக்கு மத்தியானம் 12 மணிக்கு தான் வந்து அங்கே சூரத் போகும்போது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எப்படி போகிறேன், என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, ட்ரெயினில் போகிறது வந்து சேஃபாக அப்படிங்கிறத பற்றி எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ இப்போ நான் போயிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஏசி. அல்டிமேட்டாக இருக்குது. உள்ளே வந்து எந்த ஒரு சவுண்டும் எதுவுமே கிடையாது, நாய்ஸ் எதுவுமே கிடையாது. அது பாட்டுக்கு அப்படியே போகுது, அப்படியே போயிட்டே இருக்கலாம் போல தோணுது. செம்ம தூக்கம் வேறு. நல்லா வந்து மாண்டேஜ் ஷாட்ஸ்லாம் எடுத்து காமிக்கிறேன். க்ளோஸ் வீடியோ போட்டு பாருங்கள். சட்னி கொடுத்துருக்காங்க. ஓகே கைஸ், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மசாலா தோசை அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரே ஒரு தோசை, அது உள்ள மசாலா இருக்குது, கொஞ்சம் சட்னி இருக்குது, குழம்புலாம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து நார்த் இந்த மாதிரி ட்ரிப் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக புதுசாக படாத வீட்டில் கட்டி எடுத்துருவீங்க. நம்ம சவுத் இந்தியன் நாங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்படி இருக்குன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இனிப்பாக தான் இருக்கும். காரம் அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது. ரொம்ப அப்படியே நமக்கு டயர்டாகிடும். காரம் சாப்பிடாமே இருந்தோம்னா நம்ம டயர்டாகிடும். ஸோ அதை வந்து தவிர்க்கிறதுக்காக நீங்கள் கண்டிப்பாக வரீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து ஏதோ ஒன்று நீங்கள் வீட்டிலேருந்து எதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வந்துருங்க. சப்பாத்தியாவது எடுத்துகிட்டு வந்துருங்க. அட்லீஸ்ட் குழம்பையாவது மட்டும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கூட உங்களால் தப்பிச்சிக்க முடியும் ஒரு 2-3 நாளைக்கு. ஸோ அதை சாப்பிட்டு பார்க்கலாம். ஒன்றும் அவ்வளோ மோசம்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. 30 ரூபா அது. நல்லா இருக்குது, அந்த பொடி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கு. அப்படி போக போக லஞ்ச் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா பேண்ட்ரி வேறு இல்லை, அதனால் சூடாக கிடைக்கிறது கஷ்டம். ஸோ பேண்ட்ரி இருக்க ட்ரெயினாக போடுங்க.
நேரம் தான் சூரத் போவோம். செகண்ட் ஏசி வேறு லெவலில் இருக்குது. ட்ரெயின் நடுவில் ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே நிறுத்திட்டு அங்கே மட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் வரீங்க அப்படின்னா நான் இது வரைக்கும் ட்ரெயினில் வந்தது கிடையாது. இதுக்கு முன்னாடி போன ஃப்ளைட் ட்ரிப் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது. பட் ட்ரெயின் ட்ரிப்பும் அதே அளவுக்கு தான் வரும்னு பார்த்தேன். பட் அந்தளவுக்கு வரல. ட்ரெயின் செகண்ட் ஏசிலே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து 2300 தான் வந்தது ஒருத்தருக்கு. நீங்கள் ட்ரெயின்லேயே தாராளமாக வரலாம். ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஏன்னா போகிற அந்த ஒரு டயர்ட்னஸ் எதுவுமே இல்லை. சூப்பராக இருக்குது. ஸோ ட்ரெயின் எடுக்க போகிறாங்க. இன்னும் குளிக்கலை. நாளைக்கு தான் குளிக்கணும். நாளைக்கு நேரம் தான் குளிக்க முடியும். ஸோ நல்லா நீட்டாக இருக்குது. இந்த ட்ரெயின் ஆக்சுவலாக புது ட்ரெயின் நினைக்கிறேன். உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. ட்ரெயின் நீட்டாக இருக்குது. ஆனால் பழைய ட்ரெயினில் வந்து கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்கும். புது ட்ரெயின் எல்லாமே காம்பேக்டாக கொண்டு வந்துட்டாங்க. பெட்டெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு நீங்கள் நகர்ந்தெல்லாம் படுக்க முடியாது. செகண்ட் ஏசி நல்லா இருக்குது. தேர்ட் ஏசி இதை விட கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே கைஸ், இந்த ட்ரெயினில் லஞ்ச் டைம் ஆச்சு. மணி இப்போ அரௌண்ட் ஒரு 1:30 அந்த மாதிரி ஆகுது. ஜில் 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 நல்லா கூலிங்காக இருக்குது. சாப்பாடு, சாம்பார், மோர், ஒரு சுண்டல் கொடுத்துருக்காங்க, ஒரு சப்பாத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா. வேறு வழி இல்லை. ஆக்சுவலாக இந்த சாப்பாடு ஓரளவுக்கு ஓகே தான், சுமார் தான். பட் இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா சூரத்தில் இதை விட மோசமாக தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹூப்ளி வந்துட்டோம். ஹூப்ளியில் வந்து இந்த இது வந்து ஸ்வீட் வந்து ஃபேமஸ் அப்படிங்கிற ஸோ ஹூப்ளி வந்தீங்கன்னா இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹூப்ளி தாண்டி தான் சூரத் போகுது இந்த ட்ரெயின். ஹூப்ளியில் வந்து ரொம்ப நேரம் ட்ரெயின் நிற்குது. Day 2 in Surat train. ஓகே கைஸ், ஃபைனலாக ப்ரெஷ்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி ஆகுது. காலையில் 12:30 மணிக்கு சூரத் போகும். ஸோ அகமதாபாத் போயிட்டு நிறைய விஷயங்கள் கவர் பண்ண போகிறோம். யாரும் இது வரைக்கும் தமிழில் யாரும் பண்ணலன்னு அனுப்புகிறேன். போகலாம். ஓகே கைஸ், ரெண்டாவது நாள் ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் டைம் வந்து 9:30 ஆகுது. பெருசாக எதுவும் கிடைக்கல. பிரெட் கட்லெட் ஏதோ கொடுத்தாங்க. வந்து இது வாங்குகிறோம். ஒன்றும் இல்லை, வெறும் ப்ரெட்டு. பேக்கிங் வேணால் நல்லா பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து ஒரு கட்லெட் மாதிரி ஏதோ வச்சுருக்காங்க. 2 கட்லெட், ஒரு ப்ரெட்டு வச்சுருக்காங்க. ஓகே, ஏதோ ஒரு ஜங்ஷன் வந்துருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரெயின் கிளம்புது. என்ன பாஸ் பார்க்குறீங்க? சூரத் வர போகுது. ஒரு மணி வந்து 10:45 ஆகுது. 11:30க்கு சூரத் போயிடுவோம். ஸோ நீங்களும் வரீங்க, ட்ரெயினில் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து யாரோ ஒருத்தர் கூட கூப்பிடுவாங்க. ஸோ நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு கூட வந்திருக்கேன். அவர் தான் கேமரா பார்த்துட்டு இருக்காரு. ஸோ யாராச்சும் பேச்சு துணைக்கு இருந்தாங்கன்னா கூட பெருசாக தெரிவிக்காது. டிக்கெட் வந்து ஸ்டார்ட் ஃப்ரம் 650லேருந்தே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டிக்கெட் வந்து 2300 ரூபா. தேர்ட் ஏசி வந்து 1500 ரூபா. நீங்கள் அப்படி இன்கேஸ் போகிறோம்னா தேர்ட் ஏசி கூட போட்டுக்கோங்க. 1300 ரூபாங்கில் வந்து உங்களுக்கு சேஃபாகவும் இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும், சவுண்ட் இருக்காது. ஸோ ஓகே கைஸ், சூரத் ஸ்டேஷன் வந்துருச்சு. நம்ம இறங்க போகிறோம். ஸோ ஓகே கைஸ், சூரத்லேருந்து அகமதாபாத் போகிறோம். ஸோ ஆல்ரெடி நான் தமிழ்நாட்டிலேருந்து சூரத் வந்து அகமதாபாத் போகிறதுக்காக நான் இங்கே வந்திருந்தேன். வந்து இங்கேருந்து ட்ரெயின் மாற்றி போகிறேன். ஸோ இந்த ஜேர்னி லைக் எதுக்காக அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மென்ஸ் வியர்
ஸோ மென்ஸ் வியருக்கு மோஸ்ட் ஃபேமஸ் வந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத் தான். ஸோ இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் வந்து அவ்வளோவா வீடியோ எடுக்க முடியாது, கொஞ்சம் பிரச்சனைனா நார்த் இந்தியா நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது. ஸோ அதனால் ட்ரெயினில் ஏறிட்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன், வாங்க போகலாம். ஸோ ஓகே கைஸ், ஃபைனலாக ட்ரெயின் ஏறியாச்சு, 3rd AC. இது ஆக்ரா ட்ரெயின். ஸோ நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வரீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அங்கே இருக்க அகமதாபாத் போகலாம். நான் உங்களுக்கு வந்து லேட்டர் எப்படின்னு சொல்கிறேன். இப்போ தான் ஏறி ட்ரெயின் கிளம்பி போகிறப்போ எப்படி காமிக்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக ஒரே ஒரு பையன் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நார்த் இந்தியா ட்ரிப்பில் ஆக்சுவலாக நேற்றே நாங்கள் அகமதாபாத் கிளம்ப வேண்டியது. சாப்பாடு சேராதனால ஃபுல்லாக வாமிட் டிசென்ட்ரி ஆகி ரொம்ப முடியாமல் இருந்ததுனால ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்தோம். ஸோ வேறு எதுவுமே சாப்பிட்றதுக்கு இல்லை, ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டா தான் சேருது. ஆக்சுவலாக எனக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்காரு, அவருக்காக நான் 2ஆம் உடைக்க ட்ரை பண்ணுறேன். அவர் பண்ணி வீடியோலாம் வரும்னு எடுத்துட்டு இருக்காரு. उसको मेथी आलू की सब्जी, दाल चावल और रोटी पूरा खाना बना के अभी 40 मिनट में पहुँच जाऊँगा. தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி நார்த் வரீங்க அப்படின்னா ஃப்ரூட்ஸ் நிறையா வாங்கிக்கோங்க. ஃப்ரூட்ஸோட ரேட்டு கம்மி தான். சப்பாத்தி பன்னீர் பட்டர் மற்ற சாப்பிட்டோம், அதுதான் சேரல. ஸோ ஃப்ரூட்ஸ் நிறையா வாங்கிக்கோங்க. ஸோ ஓகே கைஸ், நம்ம அகமதாபாத் போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி ப்ரீவியஸாக சொல்லியிருந்தேன். பட் என்ன ஒரு பிரச்சனைனா, என்னால் எனக்கு சூரத் ஸ்டேஷனில் வீடியோ எடுக்கக்கூடாது, அலௌடு கிடையாது. ஸோ கொஞ்சம் போலீஸ் ப்ராப்ளம், அதனால் நான் பெருசாக கவர் பண்ண முடியல. இப்போ நான் போயிட்டுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரா டு அகமதாபாத் எக்ஸ்பிரஸ் 3rd ACயில் புக் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வரணும் அப்படின்னா ஸோ டைரெக்டாக அகமதாபாத் ட்ரெயினில் நீங்கள் புக் பண்ணி வந்துக்கலாம். ஸோ ட்ரெயின் ட்ராவல் அப்படிங்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய பணம் எடுத்துகிட்டு வரீங்க. அப்படி லைக் என்ன சொல்கிறது, கேஷ் எப்பயுமே கேரி பண்ணிட்டு வராதிங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப். ஏன்னா அது ஆடியோ வேறு கேட்குதான்னு தெரில. ஸோ பணம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வராதிங்க. இப்போது ரீசெண்டாக கூட சூரத்தில் கூட தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தவங்க வந்து பணம் எல்லாமே தொலைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, ட்ரெயினில் தொலைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் சேஃபாக வாங்க. அகமதாபாத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேஜரான ஷர்ட்ஸ் எல்லாமே மேனுஃபேக்சரிங் அந்த பக்கம் அங்கே தான் நடக்குது. ஃபேப்ரிக்ஸ், ஷர்ட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விமென்ஸ் டாப்ஸ், குர்த்திஸ் எல்லாமே மேக்ஸிமம் அகமதாபாத்தில் தான் நடக்குது. ஸோ போய் கவர் பண்ணுறோம். ஸோ அடுத்த வீடியோஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் பிராண்டமாக எடுத்திருந்தேன். இப்போ 3rd ACங்கிறனால சாப்பிட்றதுக்கு எதுவுமே வரல. எல்லாம் சமோசா வடாப்பாவும் தான் வருது, அவ்வளோவா நல்லா இல்லை. ஸோ அடுத்த ஸ்டேஷன் இன்னும் 2 ஸ்டேஷன் தான் இருக்குது, இறங்க போகிறோம். ஸோ இறங்கிட்டு ரூமுக்கு எப்படி போகிறோம், ஸோ ரூம் புக் பண்ணிட்டு ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லாமே பார்க்கலாம். அண்ட் ஸோ நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாமே இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு அடுத்த வீடியோ வந்து அங்கே ஷர்ட் மேனுஃபேக்சரிங் வீடியோவாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் நம்ம சேனலில் வந்து மென்ஸ் வியர், அதுவும் நான் சென்னையில் 2-3 வீடியோஸ் போட்டிருந்தேன், பெங்களூரில் கூட 2 வீடியோஸ் போட்டிருந்தேன். ஸோ அதனால் யூஸ் ஆயிருந்தது. ஸோ அதை விட இன்னும் ரொம்ப பெரிய லெவலில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத் தான். ஸோ அங்கே தான் டேரெக்டாக போயிட்டுருக்கோம். இதெல்லாம் படிச்சுட்டு இப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இங்கே தலை இடிக்குது, மேலே உட்காந்துருக்கேன், தலை இடிக்குது, அதனால் பேச முடியல, வேற ஒன்றும் இல்லை. ஸோ அகமதாபாத் போகிறோம். என்னன்னா இப்போ நான் போயிட்டுருக்க டைம் வந்து அங்கே கொஞ்சம் கலவரமாக இருக்குது. இந்த இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு இல்லையா, அங்கே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதனால் எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. என்ன சுச்சுவேஷன் அங்கே இருக்குது அப்படின்னு தெரில. பட் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். நேராக போகிறோம். நான் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டு நான் எப்படி ரூமுக்கு போகிறேன்னு பாருங்கள். ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஓகே கைஸ், ஃபைனலாக அகமதாபாத் ரீச் ஆயாச்சு. ட்ரெயினோட டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்கு ஷார்ப்பாக சூரத் ஸ்டேஷனில் வந்தது. அண்ட் இப்போ வந்து மணி 1:30. ஸோ 1:30 மணிக்கு அகமதாபாத் வந்தாச்சு. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ட்ராவல். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற டைம் வந்து கண்டிப்பாக நியூ இயர் 2020 தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிகாஸ் அந்த ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு 30ஆம் தேதி தான் போவேன், 31ஆம் தேதி தான் வீட்டுக்கே போவேன். ஸோ அகமதாபாத்துக்குள்ளே இறங்க போகிறோம். உள்ளே போயிட்டு அங்கே என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குதுன்னு எனக்கும் தெரியாது. ஸோ இன்றைக்கி மண்டே வந்து ஃப்ரீ தான், மதியானத்துக்கு வரைக்கும் ஃப்ரீ தான். 1-2 பிளேஸஸ் நாங்கள் அப்படியே சுற்றி பார்க்கலான்னு இருக்கோம் நைட் வரைக்கும். அண்ட் நாளைக்கு காலையில் ஷூட் போகிறோம். மண்டே டியூஸ்டே ஷூட் இருக்குது. ஸோ மென்ஸ் வியர் மேனுஃபேக்சரர் ஒன்று, விமென்ஸ் வியர் மேனுஃபேக்சரர் ஒன்று. ஸோ எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா சூரத் வந்து லைக் ஒரு சேஃபான சிட்டியாக இருந்தது. அகமதாபாத்தும் அப்படியே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டேஷன் வந்துச்சு பாருங்க. ஸோ ஸ்டேஷனில் இறங்க போகிறோம். இறங்கிட்டு கேப் பிடிச்சிட்டு போகலாம் வாங்க.
ஓகே கைஸ், அகமதாபாத் வந்தாச்சு. ரூமுக்கு போக போகிறோம். கேப் புக் பண்ணுறக்காக பார்த்துட்டு இருக்கோம். கேப் புக் பண்ணிட்டு ரூமுக்கு போகலாம் வாங்க. ஓகே கைஸ், ஃபைனலாக ஆட்டோ ஏறியாச்சு. ரூமுக்கு போயிட்டுருக்கோம். ஆடியோ எப்படி கேட்கும்னு தெரில. ஸோ வாங்க போகலாம். ஸோ ஓகே கைஸ், இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சபர்மதி ரிவருக்கு வெளியே பாலத்தில் நிற்கிறேன். ஸோ ரொம்ப பெரிய ஆறு. ஸோ நிறைய ஃபேமஸ் பிளேசஸ் இருக்குன்னு ஆட்டோக்காரர் நம்ம சொல்லிட்டு வராரு. भैया சபர்மதி ஆசிரமே कितना किलोमीटर? यहाँ से करीबन 5 இங்கிருந்து சபர்மதி ஆசிரம் 5 கிலோமீட்டரா. நம்ம ரூமுக்கு போயிட்டு செக்இன் பண்ணிட்டு சபர்மதி ஆசிரம் போகலாம். காந்தி என்ன பண்ணாரு, அங்கே என்ன எப்படி இருக்குன்னு எனக்கும் தெரில. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். ஸோ வாங்க போகலாம். ஆக்சுவலாக அகமதாபாத் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஊர் தான். நிறையா கோயில் எல்லாமே இருக்குது. நிறையா விஷயங்கள் இந்த இடத்துல இருக்குது. ஸோ துணி மார்க்கெட் இருக்குன்னு இருக்காங்க. சாப்பாடுக்கு ஃபேமஸ். நைட் 2 மணி வரைக்கும் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ட்டு இருக்காரு. ஸோ அகமதாபாத் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பிளேசஸ் விசிட் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு நாள் அல்லது 2 நாள் ட்ரிப் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே வாங்க. அதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வரீங்க அப்படின்னா ஒரு நாளில் முடிச்சிங்க அப்படின்னா இன்னும் 2 நாள் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இங்கே இருக்க பிளேஸ் எல்லாமே சுற்றி பார்க்கலாம். ஸோ நான் என்னென்ன சுற்றி பார்க்குறேன் அப்படின்னு நான் vlog சேனலில் நான் கீழே வந்து போடுறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல்லையும் 1-2 வரும்னு நினைக்கிறேன். எனக்கு எடிட் பண்ணால் தான் தெரியும் என்னென்ன எப்படி வரப்போகுதுன்னு. ஸோ வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக ரூம் புக்கிங்கில் ஒரு சம்பவம் நடந்தது. அது என்னென்னு ரூம் புக் சொல்கிறேன், வாங்க போகலாம். ஸோ ஓகே கைஸ், ஃபைனலாக அகமதாபாத்தில் ரூமுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு ஒரு ரூம் புக் பண்ணியிருந்தேன். அந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ லைக் என்ன சொல்கிறது, அங்கே நல்லா இல்லை, ரொம்ப தூரமாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் அவுட்ரு போயிடுச்சு. அப்புறம் அது வேண்டாம் அப்படின்னு கேன்சல் பண்ணிட்டு திருப்பி டெல்லி கேட் அப்படிங்கிற ஒரு டெல்லி தர்வாஜா அப்படிங்கிற ஒரு பிளேஸில் வந்து ரூம் புக் பண்ணியிருக்கேன். ரூம் நல்லா இருக்குது. 2 நைட்ஸுக்கு வந்து அரௌண்டு கிட்டத்தட்ட 1800 அந்த மாதிரி வந்துருக்கு. நான் ரூமை காமிக்கிறேன் பாருங்கள். டிவி இருக்குது, பெட், ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது, அண்ட் ஒரு ஷெல்ஃப். ஆக்சுவலாக இந்த ரூமில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, ரூமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். ஆனால் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா செம்ம பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு பாத்ரூம் பெருசாக இருந்தால் பிடிக்கும். ஸோ பாத்ரூமில் வந்து ஹீட்டர் இருக்குது, வாஷ் பேஷன், கண்ணாடி, அவ்வளோதான். டவல்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் அண்ட் பாடி வாஷ், பாடி லோஷன், ஹேண்ட் வாஷ், நிறைய விஷயங்கள் இருக்கும். போயோவில் பிடிச்ச விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுள்னஸ் நல்லாயிருக்கும். நீங்கள் ரூம் வந்து உங்கள் கையிலேருந்தே லைக் ஃபோன்லேருந்தே புக் பண்ணிக்கலாம். நான் இதை பற்றி தெரியாதவங்க நான் கீழே வந்து ஆப் டவுன்லோட் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரூம் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. இந்த இதுக்கு பக்கத்துலலாம் லால் தர்வாஜா, அப்புறம் சபர்மதி ஆசிரம், அப்புறம் நிறையா விஷயங்கள் இருக்குது. லால் தர்வாஜாங்கிறது ஒரு பெரிய மார்க்கெட். இன்னும் நிறைய விஷயங்கள் நான் தேடிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக இப்போ வந்து கொஞ்சம் சாப்பிட்டு நாங்கள் வெளியே போக போகிறோம். ஸோ போயிட்டு நிறைய விஷயங்கள் கவர் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ நீங்கள் அகமதாபாத் வரீங்கன்னா ஓரளவுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு ஐடியா கொடுத்துருப்பேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியே கிளம்ப போகிறோம். ஸோ see you until then, bye from Business Ambra Vignesh. நன்றி, வணக்கம்.